ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு சிறப்பான குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மாணவ செல்வங்களுக்கு ரெயின் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டங்களில் காலையிலே வந்து மழையானது இருந்துச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க. இனி வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 1ஆம் தேதி மழை வெளுத்து வாங்குது, அதுக்கடுத்த நாள்லாம் மழை இருக்கும் அப்படின்னு வந்து நிறைய மாணவ செல்வங்கள் எதிர்பார்ப்பீங்க. அதே போன்று தான் வந்து பார்த்திங்கன்னா ரெயின் அப்டேட் வந்து வரப்போகுது. வீடியோக்குள்ளே பொறுத்த மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல்லைக்கான ஆளில் கொடுத்து வைங்க சொல்லுங்களா, அப்போ தான் ஸ்கூல் சப்டேட்டில் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் இன்று பல்வேறு விதமான இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 5ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா காற்றழுத்த தாழ்வு நிலை மேலும் வந்து பார்த்திங்கன்னா உருவெடுக்க ஆரம்பிக்க போகுது அப்படின்னு வந்து நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் பல்வேறு விதமான மாவட்டங்களில் கனமழை நீடிக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது இருக்கக்கூடும் அப்படின்னு வந்து நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் வந்து பார்த்திங்கன்னா 11 மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது இருக்கும். கிட்டத்தட்ட இந்த வட மாவட்டங்கள் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வட உட்புற மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி ரெயின்ஸ் இருக்கும். திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, தஞ்சை அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் இந்த சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி, நீலகிரி ஆகிய வட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா மிதமான மழையும் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கனமழைக்கும் வாய்ப்பு உள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் வந்து சற்று வந்து டிசம்பர் மாதம் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா வலுவெடுக்க ஆரம்பிச்சிச்சு. காற்றழுத்த தாழ்வு நிலை வேறு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 4 நாட்கள் வந்து உருவெடுக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இந்த சிஸ்டம் ரெயின் வந்து ஹெவியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரெயின் லீவ் வருது அப்படின்னு வந்து 8:30 வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம சேனல் நீங்கள் புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல்லைக்கான ஆளில் கொடுங்க சொல்லுங்களா.